ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எம்டிஆர் ஐகால் இந்த பிராண்டோட ஃபியூச்சர் ஃபோன் நீங்கள் முன்னாடி யூஸ் பண்ணியிருக்கீங்களா? இந்த பிராண்டை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? மறக்காமல் உங்கள் கருத்தை கீழே போய் கமெண்ட் சொல்லுங்கள். மேலாலிங்க் வெப்சைட்லேருந்து இந்த எம்டிஆர் பிராண்டோட டிஃப்ரெண்ட் ஸ்டைல் இருக்கக்கூடிய ஃபியூச்சர் ஃபோன்ஸை நமக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. டிஃப்ரெண்ட் ஸ்டைல் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பொம்மை கார் மாதிரி இருக்குது, ஃபெராரி கார். பட் இது கார் கிடையாது, ஆக்சுவலாக ஃபோன் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி காரோட கீ செயின், வாழைப்பழம், அதுக்கப்புறம் நார்மல் டைப்பில் ஃபோன் சொல்லிட்டு இன்ட்ரெஸ்டிங்காக மொத்தமாக 4 ஃபியூச்சர் ஃபோனை நமக்கு சென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் இந்த 4 ஃபோனையும் அன்பாக்சிங் பண்ணி குயிக்காக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தலாம். ஆல்சோ இதை எங்கே வாங்குறது, இதுக்கு வாரண்டி எல்லாம் இருக்கா, எல்லாத்தையும் பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ணலாம். நீங்கள் ரொம்பவே கம்மியான ப்ரைஸ்க்கு ஒரு ஃபியூச்சர் ஃபோன் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வாங்கணும், அதுவும் நல்ல ஃபோன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அமைத்தி மறக்காமல் உங்கள் டெக் ஃபோன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ஒரு பேக்கேஜில் நமக்கு ஃபோன் சென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கவர்லேருந்து வெளியே எடுத்தால் உள்ள பாக்ஸ் இருக்குது. பாக்ஸுக்கு மேலே ப்ரொடக்ஷனுக்கு ஒரு சீட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே செலக்ட் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ இந்த ஃபோனை நம்ம கொரியரில் சென்ட் பண்ணுறப்ப பாக்ஸ் இந்த மாதிரி கீழே போடுவாங்க, வரப்போ இந்த மாதிரி சைடில் ஒன்று அடிச்சுக்கும். அந்த மாதிரி ஆகிறப்பெல்லாம் பாக்ஸுக்கு எந்த ப்ராப்ளம் இருக்கக்கூடாது, உள்ள இருக்க ஃபோனுக்கு எந்த ப்ராப்ளம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பாக்ஸ் சுற்றி இந்த மாதிரி கவர் செலக்டப்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. எல்லா ஃபோன்ஸுமே இந்த மாதிரி தான் வந்திருக்கு. மேலே இருக்க ப்ரொடக்ஷன் கவர் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா உள்ள குட்டியாக ஆரஞ்சு கலரில் பாக்ஸஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பாக்ஸ்குள்ளே பார்த்தீங்கன்னா விளையாடுறதுக்கு பொம்மை காரு, சாவி, சாப்பிட்றதுக்கு வாழைப்பழம், அதுக்கப்புறம் பாட்டு கேட்கறதுக்கு வாக்மேன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஷேப்பில் ஃபோன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கார் பொம்மையை அன்பாக்ஸ் பண்ணி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விளையாடி பார்க்கலாம். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா எம்டிஆர் பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபெராரி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்மகிட்ட இருக்கிறது ஃபெராரி கார், ரொம்பவே வேகமாக போகும். சைடில் பார்த்தீங்கன்னா என்னவெல்லாம் கலர் ஆப்ஷன் இருக்கு அப்படின்னு போட்டுருக்காங்க. நம்மகிட்ட இருக்கிறது எல்லோ கலர், இது போக ரெட் கலர், ப்ளூ கலர், பிளாக் கலர் ஆப்ஷன் இருக்கு. அதுக்கப்புறம் பேக் சைட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனோட ஒரு சில ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணி ஃபோன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாக்ஸில் இருந்து காரை வெளியே எடுக்கலாம். பாக்ஸில் 1100 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. அதை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜர், ஃபெராரி கார் அதாவது கார் டைப்பில் ஃபோன் கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், பாக்ஸில் வேறு எதுவுமே இல்லை. தள்ளுங்க கார் வருது தள்ளுங்க. என்னடா குழந்தை மாதிரி விளையாடிட்டு இருக்கி நீங்கள் கேட்கலாம். நான் மட்டும் இல்லை, இதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க எந்த குழந்தை பார்த்தாலும் டப்புன்னு உங்கள்கிட்ட இருந்து பிடிங்கி விளையாட ஆரம்பிச்சிடும். திரும்ப நீங்கள் எவ்வளோதான் கெஞ்சினாலும் இந்த பொம்மையை கொடுக்கவே கொடுக்காது. ஏன்னா இது வெறும் கார் கிடையாது, ஃபெராரி கார். என்னென்ன சொல்கிறோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும், எல்லோ அண்ட் பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க. குவாலிட்டி வேறு லெவலில் இருக்குது. அந்த கார் லோகோ டிசைன் வேறு கொடுத்துருக்காங்க. பேக் சைடும் அந்த கேமரா சுற்றி டிசைன் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. பில்டிங்கை பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. கார் பொம்மை கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு பெரிய சைஸ்லாம் கொடுக்கல, பாக்கெட்டில் வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப சின்ன சைஸில் காம்பாக்டாக கொடுத்துருக்காங்க. சைடில் டயர் சிம்பிள் வேறு கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே பிசிக்கல் பட்டன்ஸாக ஆக்ட் ஆகுது, ரியல் டயராக ஆக்ட் ஆகலை. நம்ம தரையில் வச்சு இப்படி தேய்ச்சி தான் போகணும். டயர் கொடுத்துருந்தாங்கன்னா தரையில் வச்சு உருட்டிகிட்டே போயிருந்துருக்கலாம். இங்கே ஒரு ஃப்ளிப் டைப்பில் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக இது ஒரு ஃப்ளிப் ஃபோன். மொத்தத்தில் குவாலிட்டி வைஸ் இந்த ஃபோனை குறை சொல்லவே முடியாது. எம்டிஆர் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்கே பேக் சைட் நல்லா அமுத்தி பிடிச்சி ஓப்பன் பண்ணிங்கன்னா தான் ஓப்பன் ஆகுது. இங்கே 2 சிம் போகிறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே ஆப்ரேட்டிங் ஃப்ரீக்வன்சி GSM 900, 1800, 2G மட்டும்தான் கொடுக்குறாங்க. 3Gயோ 4G சிம்மோ நீங்கள் இதில் போட்டு யூஸ் பண்ண முடியாது. குறிப்பாக ஜியோ சிம் இங்கே போட்டு யூஸ் பண்ண முடியாது. ஆல்சோ இங்கே 32 GB வரைக்கும் மெமரி கார்டு போடுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் மெமரி கார்டு போட்டு இதில் யூஸ் பண்ணிக்க முடியும். பேக் சைட் IMEI நம்பர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ பேட்டரியை இன்சர்ட் பண்ணி ஃபோனை ஆன் பண்ணலாம். இங்கே டைம் டிஃபால்ட்டாகவே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. 15:06, அதாவது 3:06 இங்கே ரயில்வே டைமில் கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கே டைம் செட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இங்கே மேலே பார்த்தீங்கன்னா BSNL சிம் டவர் ரிசப்ஷனெலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டாவது நான் ஏர்டெல் சிம் இன்சர்ட் பண்ணியிருக்கேன். அது ஒரு டம்மி சிம், அதனால தான் டவர் காட்டல. இங்கே டவர் BSNL ஃபுல்லாக இருக்குது. ஸோ டவர் ரிசப்ஷனில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆல்ரெடி நான் கால் எல்லாமே செக் பண்ணி பார்த்துட்டேன். ஆடியோ குவாலிட்டி எல்லாமே பயங்கர கிளியராக இருக்குது. நம்ம பேசுகிறதும் ஆப்போசிட் இருக்கவங்களுக்கு ரொம்ப தெளிவாக கேட்குது. இப்போ இந்த ஃப்ளிப் டிஸ்பிளேவை க்ளோஸ் பண்ணிங்க அப்படின்னா கீபேட் ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிடும். நீங்கள் இங்கே ஃப்ரண்ட்டில் LED பேனலில் டைம் பார்த்துக்க முடியும். அங்கே LCD டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இங்கே LED லைட்டிங் இருக்குது. அதில் டைம் இங்கே நமக்கு ஷோ ஆகும். நீங்கள் அதை அப்படியே இங்கே பார்த்துக்க முடியும். ஆல்சோ ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே லைட் எரியும், மேலேயே லைட் எரியும். ஓப்பன் பண்ணிங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக கீபேடும் அன்லாக் ஆயிடும். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். க்ளோஸ் பண்ணிங்கன்னா கீபேட் லாக் ஆயிடும். ஓவராலாக இங்கே நல்லாவே ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கே சைடில் டயர் அப்படின்னு சொன்னால அது வேல்யூம் பட்டனாக ஒர்க் ஆகுது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், வேல்யூம் டவுன் பண்ணிக்கலாம், இதில் வேல்யூம் அப் பண்ணிக்கலாம். இங்கே கீபேட்ல எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லா பட்டன்ஸுமே பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. பேக் சைட் சும்மா கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக 0.08 MP கேமரா கொடுத்துருக்காங்க. அதை சுற்றி ஒரு சீல் டிசைன் மாதிரி இருக்குது. கேமராக்காக டெடிக்கேட்டட் ஒரு பட்டனும் கீழே கொடுத்துருக்காங்க. அதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இங்கே கேமரா ஓப்பன் ஆயிடும். அது இன்னொருக்கா ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பட் சேவ் ஆகாது. ஏன்னா ப்ளீஸ் இன்சர்ட் மெமரி கார்டுன்னு சொல்லிட்டு காட்டுவாங்க. ஏன்னா இந்த ஃபோனில் 32 MB RAM, 32 MB ROM தான் இருக்குது. நீங்கள் எக்ஸ்ட்ரா SD கார்டு போட்டிருந்தீங்கன்னா வேணால் இதெல்லாம் சேவ் பண்ணிக்கலாம். ஆல்சோ SD கார்டு போட்டிருந்தீங்கன்னா இங்கே ஆடியோ பிளேயர் இருக்குது. நீங்கள் சாங்ஸ் எல்லாமே கேட்டுக்க முடியும். இங்கே கால் பேசுகிற மாதிரி மெசேஜ் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஆடியோ பிளேயர்
மெசேஜிங் எல்லாத்துக்குமே தனித்தனியாக பட்டன் கொடுத்துருக்கிறது ஃபியூச்சர் ஃபோனில் ஒரு நல்ல விஷயம் தான். நீங்கள் இந்த ஃபோனில் பெருசாக இதெல்லாம் தான் பண்ணுவீங்க, நீங்கள் அதனால் டைரெக்டாக இங்கே வந்து பண்ணிக்க முடியும். ஆல்சோ இங்கே பட்டன் ப்ரெஸ் பண்ணுறப்ப ஒரு சவுண்ட் கேட்குது, அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் மெனு செக்ஷனில் போனீங்கன்னா ஒரு இருந்து இன்னொரு இதுக்கு மூவ் ஆகிறப்ப அப்படியே கார் வந்து ஒரு சவுண்ட் கேட்குது. இந்த அனிமேஷன் இந்த தீம் எல்லாம் பயங்கரமாக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லணும். ஒன்றுமே ரொம்ப சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே மல்டிமீடியா ஆப்ஷன் இருக்குது, ஃபைல் மேனேஜர் இருக்குது, கேம்ஸ் கேம் மட்டும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு போர் அடிச்சதுன்னா கேம் விளையாடிக்கலாம். அப்ளிகேஷனில் போனீங்கன்னா அலாரம், காலண்டர், அதுக்கப்புறம் கால்குலேட்டர், ஓல்டு கிளாக், ப்ளூடூத் இந்த மாதிரி சர்வீஸ் எல்லாமே இருக்குது. எல்லாத்தையுமே நீங்கள் இந்த ஃபோனில் யூஸ் பண்ணிக்க முடியும். ஓவராலாக இந்த ஃபோன் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லுவேன். நார்மல் ஃபியூச்சர் ஃபோன் எந்த மாதிரி இருக்குமோ அந்த எல்லா ஃபங்க்ஷனும் இதுலேயே இருக்குது. இது வாரண்டியே கொடுக்குறாங்க. இதை 99 ரூபா 1000 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. இந்த ப்ரைஸ் பாயிண்ட்க்கு ஒரு கார் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கார் பொம்மை வாங்கணும், பொம்மை மாதிரியே ஃபோன் இருக்குன்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த ஃபோன் ட்ரை பண்ணலாம். இவ்வளோ நேரம் கார் ஓட்டி பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ அந்த காரை ஓப்பன் பண்ணி லாக் பண்ணுறதுக்கு ஒரு சாவி கொடுத்துருக்காங்க. அதுவுமே ஆரஞ்சு கலர் பாக்ஸில் தான் இருக்குது. பாக்ஸுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா எம்டிஆர் பிராண்டிங் கொடுத்துருக்காங்க. அதோட கலர் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் ஃபோனோட இமேஜ் போட்டு இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த ஃபெராரி ஃபோனில் என்னெல்லாம் ஸ்பெக்ஸ் இருந்ததோ அதே ஸ்பெசிஃபிகேஷன் தான் இங்கேயும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணி ஃபோன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். பாக்ஸை ஓப்பன் பண்ணதையோ உள்ள சாவி தான் கொடுத்துருக்காங்க. சாவி டைப்பில் ஃபோன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிறுசாக சூப்பராக இருக்குது. 1000 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. பேட்டரி சைஸ் ரொம்பவே பெருசாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி அது மேலே ஒட்டியிருக்க ஸ்டிக்கரோ இன்னைக்கா நாளைக்கா அப்படிங்கிற கண்டிஷனில் தான் இருக்குது. கடைசியாக அதை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. பாக்ஸில் அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே இதுவும் ஒரு ஃப்ளிப் ஃபோன் தான். என்ன இதுக்கு முன்னாடி கார் மாதிரி ஃபோன் கொடுத்துருந்தாங்க. இந்த ஃபோனை கார் கீ ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே காம்பேக்டாக இருக்குது. கை கழகமான ஃபோன் சொல்லுவாங்கள்ல, அது இந்த ஃபோன் தான். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், கைக்குள்ளே இருக்கும். இங்கே பிளாக் அண்ட் கோல்டன் கலர் கோட்டிங்கில் கொடுத்துருக்காங்க. அந்த கார் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது அந்த மாதிரி ஒரு கீ டிசைன் இங்கே கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக கார் கீ தான் இந்த ஃபோனோட நேமே. ரொம்பவே அட்ராக்டிவான டிசைனில் கொடுத்துருக்காங்க. இங்கே பில்டுமே ரொம்ப காம்பேக்டாக குவாலிட்டியாக இருக்குது. அது இங்கே ஒத்துக்கிட்டே ஆகணும். ஆல்சோ இது கீ செயினாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே அதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே கீழே லோகோ கொடுத்துருக்காங்க. பேக் சைடு இதை ஓப்பன் பண்ணி விட்டு நீங்கள் உள்ள சிம் பேட்டரியெல்லாம் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப குட்டியாக இருக்குங்காட்டி பேட்டரி சைஸ் ரொம்ப குட்டியாக கொடுத்துருக்காங்க. இது என்னதான் குட்டி ஃபோனாக இருந்தாலும் இங்கேயும் உங்களால் டுயல் சிம் யூஸ் பண்ணிக்க முடியும். இங்கேயும் 2G சிம் தான். இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி தான் ஆப்ரேட்டிங் ஃப்ரீக்வன்சி கொடுத்துருக்காங்க. ஜியோ சிம் எல்லாம் போட்டு உங்களால் இங்கே யூஸ் பண்ண முடியாது. ஆல்சோ இங்கே 32 GB வரைக்கும் SD கார்டு போடுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணும் அப்படின்னா SD கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த சைட் போட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மொத்தத்தில் எவ்வளோ குட்டி ஃபோனாக இருந்தாலும் இது எல்லாத்துக்குமே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ பேட்டரி இன்சர்ட் பண்ணியாச்சு, ஃபோனை ஆன் பண்ணுவோம். அதே மாதிரி எம்டிஆர் வருது. டிஸ்பிளே சைஸ் கொஞ்சம் சிறுசாக தான் இருக்குது இதுக்கு முன்னாடி பார்த்த ஃபோன் கூட கம்பேர் பண்ணுறப்ப. இங்கேயும் டிஃபால்ட்டாகவே கரெக்ட் டைமில் இருக்குது. பட் என்ன, இங்கேயும் ரயில்வே டைமில் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒரு சிம் டம்மி தான். இங்கே ஒரு சிம் தான் பிஎஸ்என்எல் போட்டிருக்கோம், செல்லணும்னு சொல்லிட்டு. அதுக்கு டவர் ரிசப்ஷன் ஃபுல்லாக இருக்குது. ஆல்ரெடி கால் குவாலிட்டி எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டேன். இதில் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம பேசுறது ஆப்போசிட் தெளிவாக கேட்குது, ஆப்போசிட்டில் இருக்கவங்க பேசுகிறதோ நம்ம கிளியராக கேட்குது. அது எந்த பிரச்சனையும் இல்லை. இங்கே டிஸ்பிளே ரொம்பவே சின்ன சைஸில் இருக்குது. எனக்கு இவ்வளோ சிறுசாக இருந்தால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு தான் சொல்லுவேன். உங்களுக்கு ரொம்பவே குட்டி சைஸில் ஒரு ஃபோன் வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த ஃபோன் சூஸ் பண்ணுங்கள். ஆல்சோ இது முன்னாடி பார்த்த மாதிரி தான். இதை க்ளோஸ் பண்ணிங்கன்னா அதுவே லாக் ஆயிரும், திரும்ப ஓப்பன் பண்ணிங்கன்னா அன்லாக் ஆயிரும். அந்த காரில் கேட்குற சவுண்டும் இங்கே கேட்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே பட்டன்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்காது. லாஸ்ட் டைம் அந்த ஃபோனில் பார்த்த மாதிரி பட்டன்ஸ் யூஸ் பண்ணுறப்ப இங்கே அந்த சவுண்ட் கேட்கல. பட் உள்ளே நீங்கள் அந்த மெனு செக்ஷனில் போனதையும் அந்த வர சவுண்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே மெசேஜ் ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. கால் பேசிக்கலாம், மெசேஜ் பண்ணிக்கலாம். இங்கே மல்டிமீடியா ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் சாங்ஸ் எல்லாம் இதில் போய் கேட்டுக்க முடியும். ஆல்சோ இங்கே கேமராவும் கொடுத்துருக்காங்க. பேக் சைட் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப சிறுசாக புள்ளி வச்ச மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் ஃபோட்டோ எடுத்து பார்க்கலாம். இங்கே லாஸ்ட் டைம் மாதிரி SD கார்டு போட சொல்லி கேட்கல, ஃபோட்டோ எடுத்தால் இங்கே அதுவே ஓப்பன் ஆகுது, நீங்கள் பார்த்துக்கலாம். ஆல்சோ இங்கே சாங்ஸ் எல்லாம் கேட்டுக்க முடியும். வீடியோ பிளேயர் ஆப்ஷன் இருக்குது. SD கார்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இங்கே சாங் கேட்டுக்கலாம். அடுத்து ஃபனில் போனீங்கன்னா இங்கே கேம்ஸ் இருக்கும். இங்கே கேம்ஸில் சூப்பரான கேம்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த F1 ரேஸ் இருக்குது. இதில் அந்த கார் ஃபோன் மாதிரியே இருக்குங்காட்டி நீங்கள் இதில் கார் கேம் விளையாடிக்க முடியும். அது ரொம்ப சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அது போக இங்கே ஒரு சில ஆப்ஷன்ஸ் இன்னமும் கொடுத்துருக்காங்க. ஆர்கனைசரில் போனீங்கன்னா அதை பார்த்துக்க முடியும். ப்ளூடூத், அலாரம், கால்குலேட்டர் இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இருக்குது. கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக SOS செட்டிங், இன்னைக்கு தேதிக்கு ஆண்ட்ராய்ட் ஃபோனில் பார்க்குற அந்த SOS செட்டிங்ஸ் ஆப்ஷன் இந்த ஃபோனில் இருக்குது. அது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி ஃபோனில் பார்த்த மாதிரி தான் இங்கேயும் டேரெக்டாக நீங்கள் மெசேஜிங் பண்ணிக்க முடியும். அதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக ஆடியோ பிளேயர் போக முடியும். அதுக்கும் இங்கே ஆப்ஷன் இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்த ஃபோன்லேயும் சரி, இந்த ஃபோன்லேயும் சரி, ஹெட்ஃபோன் ஜாக் கொடுக்கவே இல்லை. அது கொடுத்துருந்தாங்கன்னா இந்த ரெண்டு ஃபோன்லேயும் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான ஆப்ஷனாக இருக்கும். இந்த ரெண்டு ஃபோனுக்குமே 22 ரீஜனல் லாங்குவேஜ் சப்போர்ட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் லோக்கல் லாங்குவேஜ் வேணும் அப்படின்னாலும் இந்த ஃபோனில் உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஃபோனுக்கு 1 இயர் வாரண்டி தராங்க. பாக்ஸில் வர
வர ஆக்சரிஸ், அதாவது அந்த பேட்டரி, இந்த சார்ஜர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு 6 months வாரண்டி தராங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த ஃபெராரி காரை விட இந்த கீக்கு அந்த வாரண்டியெல்லாம் அதிகமாக இருக்குது. ஸோ இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆப்ஷன் தான். இந்த ஃபோனை ஆக்சுவலாக 1500 ரூபாய்க்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்றைக்கி டீல் ஆஃப் த டேயில், அதாவது இந்த வீடியோ நீங்கள் பார்க்குற அடுத்த 24 மணி நேரத்தில் இந்த ஃபோனை வாங்கினீங்க அப்படின்னா 200 ரூபா குறைச்சி 1300 ரூபாய்க்கு உங்களால் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். இந்த ஃபோன் வாங்குறதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ வேணும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஃபோனில் எந்த பிரச்சனையும் இல்லை, பட் டிஸ்பிளே ரொம்ப சிறுசாக இருக்குது, ஃபோன் ரொம்ப ரொம்ப காம்பேக்டாக இருக்குது. ஜஸ்ட் ஃபோன் பேசணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஃபோனை தாராளமாக சூஸ் பண்ணலாம். லாக்ஸ் பண்ணி ரொம்ப டயர்ட் ஆனதுனால சாப்பிட்றதுக்காக வாழைப்பழம் அனுப்பி வச்சிருக்காங்க. வாழைப்பழ ஷேப்பில் ஒரு ஃபோன் இருக்குது. இந்த பாக்ஸும் ரொம்ப சிறுசாக ஆரஞ்சு கலரில் தான் இருக்குது. பனானா அப்படிங்கிறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸ் சைடில் பார்த்தீங்கன்னா எப்பவும் பார்க்குற MTR பிராண்டிங் இருக்குது. மேக் இன் இந்தியா அதையும் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஃபோனோட கலர் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. பாக்ஸுக்கு பேக் சைட் ஃபோனோட இமேஜ் போட்டு இதுக்கு முன்னாடி 2 ஃபோனில் என்னவெல்லாம் ஸ்பெக்ஸ் கொடுத்துருந்தாங்களோ அதே ஸ்பெசிஃபிகேஷன் தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. பாக்ஸுக்கு மேலே இருக்க சீல் ஸ்டிக்கர் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் உள்ளே எடுத்தது வாழைப்பழம் இருக்குது. இந்த ஃபோனுக்கு மட்டும் மேலே ஸ்டிக்கர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதில் ஃபோனோட ஸ்பெக்ஸ் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 1100 mAhக்கான ஒரு பேட்டரி இருக்குது. அதுக்கு மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் கொடுத்துருக்காங்க. எப்பவும் போல் அதை சார்ஜ் பண்ணுறதுக்கு ஒரு சார்ஜர் இருக்குது. அவ்வளோதான், பாக்ஸில் வேறு எதுவுமே இல்லை. பனானா ஃபோன் இது எதுக்கு அப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த வாழைப்பழ ஷேப்பில் இருக்கும். நீங்கள் சைடில் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரண்ட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பெருசாக தெரியாது. இங்கே ஆரஞ்சு அண்ட் பிளாக் கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராகவே இருக்குது. பில்டு குவாலிட்டி டீசெண்டாக இருக்குது. பிளாஸ்டிக் பேக் தான் கொடுத்துருக்காங்க, பட் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருக்காங்க. இந்த ஃபோனில் பெருசாக இன்னோவேஷன் இல்லை. இந்த வளைஞ்சிருக்கிறது மட்டும்தான் இந்த ஃபோனுக்கு ஒரு அட்வான்டேஜ். இங்கே பேக்கை ஓப்பன் பண்ணுறதுக்கு கீழே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி 2 ஃபோனில் பார்த்த மாதிரியே இங்கேயும் டுவல் சிம் போடுறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆல்சோ 32 GB வரைக்கும் SD கார்டு போடுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. டிஃபால்ட்டாகவே கரெக்டான டைமில் தான் இருக்குது. நம்ம செட் பண்ணுங்கிறது இல்லை. எனக்கு மாதிரி ரயில்வே டைமில் இருந்துச்சு, இப்போ நார்மல் டைமுக்கே மாறிடுச்சு. 3:47. இங்கேயும் டவர் ரிசப்ஷன் ஃபுல்லாக இருக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த டைம் நம்ம ஒரு சிம் தான் இன்சர்ட் பண்ணியிருக்கோம். ஆல்சோ இந்த ஃபோன் கையில் பிடிக்கிறதுக்கு ஒரு வித்தியாசமான ஃபீலிங்காக இருக்குது. ஏன்னா நல்லா வளைஞ்சிருக்கிற மாதிரி இருக்குங்காட்டி ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் 1.77 இன்ச்சுக்கான கலர் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. இங்கே கொஞ்சம் பெரிய சைஸ் தான் டிஸ்பிளே இருக்குது. ஆல்சோ இந்த ஃபோனில் 2 கேம்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்னேக் கேம் இருக்குது, அது போக சோகோபான் அப்படிங்கிற இந்த கேம் ஆப்ஷனாக இருக்குது. நிறைய பேருக்கு சைல்டுஹுட்டில் இதுவும் ஃபேவரட் கேமாக இருந்திருக்கும். ஃபியூச்சர் ஃபோன் வச்சிருக்காங்க நிறைய பேர் இந்த கேம் ப்ளே பண்ணியிருப்பீங்க. நீங்கள் விளையாடிருக்கீங்களா? மறக்காமல் கீழே போய் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த ஃபோன்லேயும் 2G சிம் தான் யூஸ் பண்ண முடியும், பட் இங்கே GPRS சப்போர்ட் இருக்குது. இன்டர்நெட் உங்களால் இந்த ஃபோனில் யூஸ் பண்ணிக்க முடியும். இதுக்கு முன்னாடி பார்த்த 2 ஃபோனில் இந்த ஆப்ஷன் கிடையாது. ஆல்சோ இந்த ஃபோன் ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான் சேல் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே ஹெட்ஃபோன் ஜாக் கொடுத்துருக்கு, ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே இந்த ஃபோனுக்கு அட்வான்டேஜ் தான். ஃபைனலாக ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 800 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. இந்த ஃபோனுக்கு 1 year வாரண்டி இருக்குது. ஆல்சோ இங்கேயும் பேக் சைட் கேமராவெல்லாம் கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபோட்டோஸ் நீங்கள் எடுத்துக்க முடியும். பட் இதுக்கு மாதிரி பார்த்த ஃபோன் மாதிரி தான் இங்கே அதே அளவு தான் குவாலிட்டி இருக்குது. SD கார்டு யூஸ் பண்ணிங்கன்னா தான் இங்கே ஃபோட்டோ எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல்சோ மல்டிபிளேயர் சப்போர்ட் எல்லாமே இருக்குது. இந்த ஃபோன் நீங்கள் கம்மியான ப்ரைஸ்க்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக யூஸ் பண்ணலாம். என்ன இங்கே கால் குவாலிட்டி இதுக்கு முன்னாடி பார்த்த அளவுக்கு அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இல்லை. சும்மா நார்மலாக ஒரு ஃபோனில் 800 ரூபாய்க்கெல்லாம் எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு தான் கால் குவாலிட்டி இருக்குது. பேசிக்கலாம், பட் பெஸ்ட்டான கால் குவாலிட்டி நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் இந்த ஃபோனில் கிடையாது. மற்ற எல்லா ஃபங்க்ஷனுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா மாடலையுமே வித்தியாசமாக கொடுத்துட்டு என்ன பண்ணுறது, ஒரு ஃபோனாச்சும் நார்மலாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு MTR இந்த 312 அப்படிங்கிற மாடல் அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த பாக்ஸ் இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி தான் இருக்குது. சீலை பிரிச்சுட்டு பாக்ஸ் ஓப்பன் பண்ணலாம். உள்ளே எடுத்ததையும் MTR 312 அந்த ஃபோன் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்த ஃபோன் மாதிரியே இங்கேயும் மேலே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. அதில் ஃபோனோட ஸ்பெக்ஸ் எல்லாமே இருக்குது. இங்கேயும் 1100 mAhக்கான பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஒரு சார்ஜர் கொடுத்துருக்காங்க. MTR MT312 இந்த ஃபோனை ஏன் நான் கடைசியாக கவர் பண்ணுறேன் அப்படின்னா, இந்த லிஸ்ட்டில் இருக்கிறதுலே ப்ரைஸ் கம்மியான ஃபோன் இந்த ஃபோன் தான். 740 ரூபாய்க்கு தான் சேல் பண்ணாங்க. இந்த ஃபோனுக்கு 1 year வாரண்டி இருக்குது. பட் இதுக்கு முன்னாடி பார்த்தவல்ல அந்த பனானா ஃபோன் இதை விட ஒரு 80 ரூபா தான் அதிகமாக சேல் பண்ணுறாங்க. அதில் குவாலிட்டி ரொம்ப டீசெண்டாக இருந்துச்சு. ஆனால் இந்த ஃபோனில் ரொம்பவே மட்டமான ஒரு பிளாஸ்டிக் தான் கொடுத்துருக்காங்க. ஒன் டைம் நல்லா மேலேருந்து கீழே போட்டிங்கன்னா இந்த பிளாஸ்டிக் பேக் நல்லாவே அடி வாங்கிடும். ஃபோனும் உங்களால் அதுக்கப்புறமெல்லாம் யூஸ் பண்ண முடியாது. இந்த லிஸ்ட்டில் இருக்கிறதுலையே எனக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லாத கொஞ்சம் முக்கியமான ஃபோன் அப்படின்னா அது MTR இந்த 312 தான். என்னதான் இவ்வளோ கம்மியான ப்ரைஸ் சேல் பண்ணாலும் இங்கேயும் டுவல் சிம் போகிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஆல்சோ டெடிக்கேட்டடாக 32 GB வரைக்கும் SD கார்டு இந்த ஃபோனில் உங்களால் யூஸ் பண்ணிக்க முடியும். இங்கே ஒரு 1100 mAh பேட்டரி கொடுத்துருக்காங்க. இப்போ பேட்டரி இன்சர்ட் பண்ணி ஃபோனை ஆன் பண்ணலாம். இங்கேயும் டிஃபால்ட் டைம் காட்டுது. டைம் 4:01 ஆகுது. இங்கேயும் முன்னாடி பார்த்த மாதிரி 1.7 inch டிஸ்பிளே தான் கொடுத்துருக்காங்க. டிஸ்பிளே கொஞ்சம் பெரிய சைஸாக தான் இருக்குது. இங்கே பட்டன்ஸ் ப்ரெஸ் பண்ணுறப்போ ஒரு டிஃப்ரெண்ட் சவுண்ட் கேட்குது. அதோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் நல்லா பெஸ்ட்டாக இருக்குன்னே சொல்லலாம். இங்கே சென்டர் பட்டன் அமுத்துனீங்கன்னா டேரெக்டாக இந்த மெனு பார் வரும். இந்த ஃபோன்லேயும் கேமரா கொடுத்துருக்காங்க. 0.3 MPக்கான கேமரா கொடுத்துருக்காங்க. இதுலேயும் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். பட் இங்கேயும் எல்லா ஃபோன்லேயும் பார்க்குற மாதிரி இன்சர்ட் மெமரி கார்டு தான் வருது. கிட்டத்தட்ட இங்கே ஃபோன் நேம் தான் வேறு, மற்ற எல்லா ஃபங்க்ஷனும் 4 ஃபோன்லேயும் காமனாக தான் இருக்குது. இங்கே நம்ம ஒரு சிம் தான் இன்சர்ட் பண்ணியிருக்கோம். டவர் ரிசப்ஷன் ஃபுல்லாக இருக்குது. இங்கே கீழே பாட்டமில் பார்த்தீங்கன்னா சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆல்சோ 3.5mm ஜாக்கு இருக்குது. நீங்கள் இதில் உங்கள்கிட்ட 3.5mm ஜாக் குத்தியே
பாட்டெல்லாம் கேட்டுக்க முடியும். மெமரி கார்டு போட்டிருந்தீங்கன்னா பாட்டெல்லாம் கேட்டுக்க முடியும். இதுக்கு முன்னாடி பார்த்தா அந்த பனானா ஃபோனும் இந்த ஃபோனும் சேம் தான். பெரிய டிஃப்ரெண்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா டிசைனில் மட்டும்தான் டிஃப்ரெண்ட், சாஃப்ட்வேர்லாம் சேம் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் கேம்ஸில் பார்த்தீங்கனாலும் அங்கே பார்த்த ஸ்னேக் அதே சோகோபான் அந்த 2 கேம் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் கனெக்டிவிட்டியில் ஜிபிஆர்எஸ் ஆப்ஷன் இருக்குது. உங்களால் இன்டர்நெட் இந்த ஃபோனில் யூஸ் பண்ணிக்க முடியும். நீங்கள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 2G சிம் தான். இதில் இருக்க எந்த ஃபோன்லையுமே உங்களால் 4G சிம் எல்லாம் போட்டு யூஸ் பண்ணவே முடியாது. ஆல்சோ இங்கேயும் நார்மலாக மெசேஜ் பண்ணுறதுக்கு எல்லாமே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கால் குவாலிட்டியுமே அந்த ஃபோனில் பார்த்த மாதிரி ஆவரேஜாக இருக்குது. ரொம்ப பூராகலாம் சொல்ல மாட்டேன். மற்றவங்க ஆப்போசிட்டில் பேசுகிறவங்க நமக்கு ஓரளவுக்கு கம்மியாக தான் கேட்குது, என்ன தான் வேல்யூம் ஃபுல்லாக ஆச்சாலும். பட் நம்ம பேசுகிறது ஆப்போசிட் இருக்கவங்களுக்கு ரொம்ப தெளிவாக கேட்குது. இந்த ஃபோனுக்கு 1 இயர் வாரண்டி தராங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இதை 740 ரூபாய்க்கு சேல் பண்ணுறாங்க. இந்த ஃபோன் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். பட் நான் பெருசாக இதை யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஃபைனலாக இதில் ஏதாச்சும் ஒரு ஃபோன் வாங்கணும் அப்படின்னா எங்கே வாங்குறது அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு இருக்கலாம். மேராலிங்க் வெப்சைட்டில் இந்த ஃபோன்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வெப்சைட்கான லிங்க் நம்ம வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் மூலமாக நீங்கள் இதில் எந்த ஃபோன் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். அந்த வெப்சைட்டில் ஃப்ரீ டெலிவரி தான் ஆஃபர் பண்ணுறாங்க. ஆல்சோ கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் இருக்குது. இப்போ ஃபோனை வாங்கினதுக்கப்புறம் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்குது, சிம்மை இன்சர்ட் பண்ணால் டவர் ஒழுங்காக கிடைக்கல, பேட்டரி ஒழுங்காக இல்லை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா 5 நாளையில் ஈஸியாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஆல்சோ 5 டேஸில் ரிட்டர்ன் பண்ணுறதுக்கு இங்கே ஆப்ஷன் தராங்க. ஆல்சோ இதில் இருக்க எல்லா ஃபோனுக்குமே வாரண்டி தராங்க. வாரண்டி பீரியட் முடியக்குள்ள உங்கள் ஃபோன் ஏதாச்சும் ப்ராப்ளம் வருது அப்படின்னா அந்த வாரண்டி நீங்கள் கிளைம் பண்ணிக்க முடியும். இங்கே வாட்ஸ்அப் மூலமாக ஷாப்பிங் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் தராங்க. வாட்ஸ்அப் பட்டி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அது மூலமாக வேணாலும் போய் நீங்கள் ஈஸியாக இங்கே ஷாப்பிங் பண்ணிக்க முடியும். ஆல்சோ இந்த கீ ஃபோனுக்கு டீல் ஆஃப் த டே ஆஃபர் இருக்குது. இன்றைக்கி அடுத்த 24 மணி நேரத்தில் வாங்கினீங்க அப்படின்னா உங்களால் இன்னமும் விலையை குறைச்சி இந்த ஃபோனை வாங்கிக்க முடியும். அவ்வளோதான் ஒரு பெரிய வீடியோ. இந்த வீடியோ நிச்சயமாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். அப்படி இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஆல்சோ இந்த 4 ஃபோன்ஸில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஃபோன் எது மறக்காமல் கீழே போய் கமெண்ட் சொல்லுங்கள். நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தால் எந்த ஃபோன் சூஸ் பண்ணீங்க அதையும் கீழே போய் கமெண்ட் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஃபோன் அப்படின்னா இந்த ஃபெராரி கார் தான். நான் ஃபோன்னு சொல்ல மாட்டேன், அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது.